மத்தியில் ஆளும் நரேந்திர ஷா அரசு ரயில்வேயை தனியாருக்கு தாரை பார்ப்பதிலே மிக முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறது. 119 ரயில்களை தனியாருக்கு கொடுக்கப் போகிறார்கள். நரேந்திரன் ஷா அவருடைய நண்பர்களுக்கு கொடுக்கப் போகிறார்கள். அதானி அம்பானியை போல பெரும் பணக்காரர்களுக்கு கொடுக்கப் போகிறார்கள். இதிலே தென்னக ரயில்வேயும் குறிப்பாக சென்னையில இருந்து தென் மாவட்டங்களுக்கு வர வேண்டிய ரயில்களும் அடங்கும். இது கண்டிக்கப்பட வேண்டியது. அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இதை கடுமையாக கண்டித்திருக்கிறார். இதற்காக பாராளுமன்றத்திலே குரல் கொடுப்பேன், போராடுவோம். ஆனால் ஒன்றை மட்டும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். விருதுநகரிலே தனியார் ரயில் வருவதை மறியல் செய்தாவது நிறுத்துவேன் என்பதை மட்டும் உறுதியளிக்க விரும்புகிறேன். தனியாருக்கு தாரை வார்க்கும் இந்த முடிவை மோடி நரேந்திர அரசு கைவிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.